ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று ஊருக்கு போயிட்டு வந்திருந்தோம். இல்லை வரத்துக்கு லேட் நைட் ஆகிடுச்சு. ஊர்லேருந்து வாங்கிட்டு வந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் அப்படி இப்படி எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு போய் படுத்து தூங்கியாச்சு. சரி காலையில் ஏஞ்சி அந்த வேலையெல்லாம் கொஞ்சம் முடிச்சிடலான்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுட்டு இருந்தேன். இங்கே நாங்கள் இருக்க இடத்துல தோசை பட்டர் அடிக்கிற மிஷின் எல்லாம் கிடையாது. மோஸ்ட்டாக இங்கே எல்லாருமே ரெடிமேட் தோசை பட்டர் தான் வாங்கிப்பாங்க. ஸோ அதனால் நான் ஊருக்கு போனாலே ஒரு 1 வீக் 2 வீக் தேவையான அளவுக்கு தோசை பட்டர் அங்கேயே அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவேன். என் பையனுக்கு காலையில் 7:45க்கெலாம் ஸ்கூலுக்கு போகணும். அதனால் காலையில் ஏஞ்சி எல்லாமே பண்ண மாட்டேன். முன்னாடி நாளே நான் என்ன சமைக்கிறதுன்னு யோசித்து வச்சுட்டு அதுக்கு தேவையான வெஜிடபிள்ஸ் எல்லாம் கொஞ்சம் சாப் பண்ணி எல்லாம் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். அப்போ எனக்கு கொஞ்சம் காலையில் ஈஸியாக இருக்கும் செஞ்சு அனுப்ப. தென் ஸ்நாக்ஸ்க்கும் பிரேக்ஃபாஸ்ட் மட்டும் எல்லாம் ரெடி பண்ணிவிடுவேன். சிக்கன் இருந்தது, சரி சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு தான் சிக்கன் மேரினேட் பண்ணி வச்சுருந்தேன். எனக்கு இங்கே ரோட் சைட் சிக்கன் ரைஸ்லாம் போடுவாங்களே நம்ம ஊர் சைடில், அந்த மாதிரி சிக்கன் ரைஸ்னால் ரொம்ப பிடிக்கும். சரி அந்த மாதிரி ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு அந்த மாதிரி தான் செஞ்சுருந்தேன் இன்றைக்கி.